வணக்கம் மக்களே, எக்ஸ்ப்ளோர் மோர் வித் அச்சோ சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். அண்ட் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஐஆர்சிடிசி வெப்சைட்டில் டைரெக்டாக எப்படி டிக்கெட் புக் பண்ணலாம், அதுவும் ரொம்ப ஈஸியாக வித்தின் 3 மினிட்ஸில் எப்படி டிக்கெட் புக் பண்ணலாம் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். நான் மோஸ்ட்லி யூஸ்வலாக இந்த தேர்ட் பார்ட்டி ஆப்ஸான கன்ஃபார்ம் டிக்கெட்டு, ரெட்ரெயில், கூகுள் டிக்கெட்ஸ் இதெல்லாம் ப்ரிஃபர் பண்ண மாட்டேன். அவங்கெல்லாம் தேவையில்லாத கன்ஃபியூஷன்ஸு, அதில் சீட் அவைலபிளாக கரெக்டாக இருக்கிறது இல்லை. ஆல்சோ அவங்க புக்கிங் ஃபீ எல்லாம் போடுறாங்க. ஸோ நம்ம அதெல்லாம் இல்லாமல் டைரெக்டாக எப்படி ஈஸியாக புக் பண்ணலான்றது நான் உங்களுக்கு இப்போது சொல்ல போகிறேன். மோஸ்ட்லி அதான் ஈஸியாக அதை நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன். அண்ட் அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அண்ட் ஆல்சோ நோட்டிஃபிகேஷனுக்காக பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ ஹோம் பேஜில் பார்த்தீங்கன்னா லாகின் கிளிக் பண்ணிடுங்க. அண்ட் இதில் உங்களோட யூசர் க்ரெடென்ஷியல்ஸ் போடணும். இது நான் ஆல்ரெடி லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருப்பேன் எப்படி அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணி யூசர் நேம் பாஸ்வேர்டு வைக்கணுன்றதை. அதை பார்த்துருங்க, லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். அண்டு யூசர் ஐடி பாஸ்வேர்டு போட்டு கேப்சா போட்டு கண்டினியூ கொடுத்து உள்ளே போயிடுங்க. ஸோ உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு இப்படி தான் வரும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கீழே ட்ரெயின்ஸ் அப்படின்ற ஆப்ஷன் இருக்கும். இதில் புக் டிக்கெட்னு கிளிக் பண்ணாலும் இந்த பேஜ் தான் வரும், இல்லாட்டி டைரெக்டாக இதாக இருக்கும். ஸோ இதில் ஃப்ரம்மில் நீங்கள் எங்கேருந்து போகிறீங்களோ சோர்ஸ் டெஸ்டினேஷன் அதை கொடுத்துருங்க. நான் மதுரை கொடுத்துருக்கேன். அண்ட் டெஸ்டினேஷன் பார்த்தீங்கன்னா நான் குருவாயூர் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் ஃப்ரம் டு கரெக்டாக இங்கே கொடுத்துருங்க. ஸோ இதை கொடுத்துட்டு நீங்கள் எந்த டேட்டில் கரெக்டாக போகிறீங்க, அதாவது நீங்கள் போகிற டேட்டை மட்டும் கொடுங்க. ட்ரெயின் சம்டைம்ஸ் முன்னத்து நாள் கிளம்பும், நீங்கள் போகிற டேட் கொடுத்து கண்டினியூ கொடுத்துருங்க. கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் அந்த டேட்டில் இருக்கிற ட்ரெயின்ஸோட அவைலபிலிட்டியெல்லாம் வரும். அதில் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ட்ரெயினில் செகண்ட் கிளாஸ் சிட்டிங் ஸ்லீப்பர் எல்லாமே இருக்குது. ஸோ எந்தெந்த டேட்டில் அவைலபிள் இருக்கோ அதை மட்டும்தான் உங்களுக்கு க்ரீன் கலரில் காட்டும். ஸோ இப்போ நான் எக்ஸாம்பிள் இப்போது ஸ்லீப்பர் கிளிக் பண்ணி பார்க்குறேன். அந்த ஸ்லீப்பரில் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி நெக்ஸ்ட் அப்கமிங் எல்லா டேஸும் உங்களுக்கு வெயிட்டிங் லிஸ்ட் தான் இருக்குது. கன்ஃபார்ம் ப்ராபபிலிட்டி இதில் பார்த்துக்கலாம். மோஸ்ட்லி ஒரு சில ட்ரெயின்ஸ்லாம் ஈஸியாக கிடச்சிரும், 80 மேலே இருந்தால். சில ட்ரெயின்ஸில் கிடைக்காது, அது பேஸ்ட் ஆன் ட்ரெயினுங்க. ஸோ இதுக்கு ஸ்லீப்பர் ஏசி எல்லாம் ஃபுல்லாக இருக்குது. பட் இப்போது சிட்டிங் தான் இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ அதை பார்த்துக்கலாம். அண்ட் இன்னொன்று, நம்ம இந்த ட்ரெயின் நம்ம ஏற போகிறது தான் மதுரை. பட் இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா சென்னை எக்மோர்லேருந்து வருது. இந்த மாதிரி எந்தெந்த ட்ரெயின் எங்கெங்கே வருதுன்றதை அதுக்கு பக்கத்துலேயே ட்ரெயின் ஸ்கெடியூல் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணாலே அந்த ட்ரெயின் எங்கே கிளம்புது, எந்தெந்த கிழமைகளில் ஓடுது, எந்த டேயில் உங்களுக்கு வருது எல்லாமே அதில் கரெக்டாக வச்சுருப்பாங்க. ஸோ இதை நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி திருச்சிக்கு எப்போ வருது, மதுரை எப்போ வருது. ஸோ நம்ம மதுரை தான் கிளம்ப போகிறோம். மதுரைக்கு 5:40க்கு வருது. அண்ட் குருவாயூருக்கு நெக்ஸ்ட் டே 7:40க்கு தான் போய் சேருது. இந்த மாதிரி நீங்கள் எல்லா டீட்டெயில்ஸும் அதிலே பார்த்துக்கலாம். ஸோ இப்போ பார்த்துட்டு நமக்கு இப்போ அவைலபிலிட்டி செகண்ட் கிளாஸில் இருக்குது. நான் இப்போ அதான் புக் பண்ண போகிறேன். ஸோ இதை கிளிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு புக் நோவு கொடுங்க. இப்போ புக் நோ கொடுத்ததும் நெக்ஸ்ட் பேஜில் எப்படி வரும். இது நீங்கள் ஆல்ரெடி உங்கள் நேமை ரெஜிஸ்டர் பண்ணி ஆதார் கார்டெலாம் அப்டேட் பண்ணியிருந்தால் ஆட்டோமேட்டிக்காக வரும். ஸோ அதை கிளிக் பண்ணிடுங்க. ஸோ இங்கே ஸ்லீப்பராக இருந்துச்சுன்னா உங்களுக்கு சைட் லோயர் அப்பர் எல்லாம் வரும். இது சிட்டிங், அதனால் விண்டோ சைட் மட்டும் வருது. அண்ட் தென் உங்கள் கூட யார் யார் வராங்களோ கீழே ஆட் பேசஞ்சர்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணி அப் டு ஒரு டிக்கெட்டுக்கு 6 மெம்பர்ஸ் நீங்கள் ட்ராவல் பண்ணலாம். ஸோ நான் இப்போ 3 பேர் போகிறோம், அதுக்காக 3 பேர் தான் ஆட் பண்ணுறேன். நீங்கள் இதில் கரெக்டாக மேல் ஃபீமேலாக கொடுங்க. மோஸ்ட்லி மெயின் பேசஞ்சர் இது மட்டும்தான் டிடி வந்தாலும் செக் பண்ணுவாங்க. இருந்தாலும் சில டைம் உங்களுக்கு மற்ற பேசஞ்சர் டீட்டெயில்ஸே அவங்க கேட்பாங்க. அதனால் நீங்கள் பெட்டர் கரெக்டாக கொடுக்கறது தான். ஸோ 3வது நேம் அப்டேட் பண்ணியாச்சு. அண்ட் இங்கே நீங்கள் ஆல்ரெடி நம்பர் அப்ளை ஆயிரும் கான்டாக்ட் டீட்டெயில்ஸில். இல்லாட்டியும் நீங்கள் எந்த நம்பர் கையில் வச்சுருங்களோ அதை கொடுத்தா அதுக்கு மெசேஜஸ் வரும். இங்கே ரிசர்வேஷன் சாய்ஸ் நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இங்கே மேலே கன்சிடர் ஆட்டோ ப்ரைஸன் கிளிக் பண்ணிடுங்க. ஏன்னா உங்களுக்கு அவைலபிலிட்டி இருந்துச்சுன்னா, அப்பர் கிளாஸில் இருந்துச்சுன்னா உங்களுக்கு உடனே அதுக்கும் கிடைக்கும். வெயிட்டிங் லிஸ்ட்டில் இது மோஸ்ட்லி கிடைக்கும். புக் இஃப் கன்ஃபார்ம் பர்த் ஆர்டர் அதையும் கண்டிப்பாக கிளிக் பண்ணிடுங்க. அது உங்களுக்கு டிக்கெட் இருந்தால் மட்டும்தான் புக் ஆகும். தட்கலில் புக் பண்ணப்போ ஈஸியாக வரும், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்டு ப்ரிஃபர்டு கோச் நம்பர், இதில் உங்களுக்கு ஆல்ரெடி அந்த ட்ரெயினோட கோச் நம்பர் தெரிஞ்சுன்னா நீங்கள் தாராளமாக அதை போட்டு புக் பண்ணலாம். எனக்கு இதில் D1 D2 D3னால நான் D3 போடுறேன். ஸோ இது உங்களுக்கு கன்ஃபார்மாக கிடைக்குமான்னு தெரியாது. மோஸ்ட்லி அந்த கோச்சில் உங்களுக்கு டிக்கெட் கிடைக்க சான்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட்டு பேமெண்ட், இதில் நான் எப்போவுமே பீம் அண்ட் UPI தாங்க சூஸ் பண்ணுவேன். அது நான் ஏன்னு நான் சொல்கிறேன். ஸோ இப்போ நீங்கள் நெக்ஸ்ட் பேஜ் போனதுமே எல்லா டீட்டெயில்ஸும் வரும். செக் பண்ணிக்கோங்க, அவைலபிலிட்டி இவ்வளோ இருக்குது. நீங்கள் உங்களோட டைம் அண்ட் ஜார்னி டைம் அண்டு லொக்கேஷன்ஸ் எல்லாமே வரும். அண்டு உங்கள் பேசஞ்சர் டீட்டெயில்ஸ் எல்லாமே வரும். செக் பண்ணிக்கோங்க. கீழே உங்களோட டிக்கெட் சென்ட் டு அந்த நம்பர் இமெயில் ஐடி வரும். செக் பண்ணிவிட்டு இங்கே கேப்சா நீங்கள் டைப் பண்ணுங்கள். ஸோ கேப்சா டைப் பண்ணதும் கண்டினியூ கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு பேமெண்ட் பேஜுக்கு போகும். அண்ட் அதுக்கு முன்னாடி நம்ம நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வீடியோவை லைக் பண்ணிடுங்க. அண்ட் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ஓகே, இப்போ அந்த பேமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா நான் மோஸ்ட்லி வந்து பீம் யூபிஐ தாங்க ப்ரிஃபர் பண்ணுவேன். ஏன்னா மற்ற எல்லாமே உங்களுக்கு ஓடிபி போய் கார்டு டீட்டெயில்ஸில் நீங்கள் என்ட்ரு பண்ணி ஓடிபி போய்ட்டு அதுக்குள்ளே டிக்கெட்டே தீர்ந்து போயிடும். ஸோ பெட்டர் நீங்கள் இந்த யூபிஐ கொடுத்தீங்கன்னா நீங்கள் கடைகளில் எப்படி பே பண்ணுவீங்க அதே மாதிரி நீங்கள் ஜஸ்ட் இந்த ஸ்கேனை வந்து உங்கள் பேடிஎம் மாதிரி எந்த ஒரு யூபிஐ மெத்தடில் கூட நீங்கள் ஸ்கேன் பண்ணி டைரெக்டாக பே பண்ணிக்கலாம். ஸோ இதான் ரொம்ப ஃபாஸ்டஸ்ட் மெத்தட். நான் மோஸ்ட்லி இதான் யூஸ் பண்ணுவேன். மோஸ்ட்லி இல்லை, எப்போவுமே நான் இதான் யூஸ் பண்ணுவேன். ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு டிக்கெட் ஈஸியாகவும் புக் ஆகும். அண்டு தட்கல் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிக்கெட் ரொம்ப ஃபாஸ்ட்டாக தீர்ந்துடும். அதுக்கெல்லாம் இது ரொம்ப ஃபாஸ்ட்டாக புக் ஆகும். ஸோ பே பண்ணியாச்சு. பே பண்ணதுக்கப்புறம் இப்போ இப்படி தாங்க வரும். அண்ட் இதோ அவ்வளோதாங்க இப்போ புக் ஆகிடுச்சு. டிக்கெட் புக்டுன்னு வந்துடுச்சு. ஸோ இதில் உங்களோட எல்லா டீட்டெயில்ஸும் வந்துடும். நீங்கள் போட்ட பேசஞ்சர் 3 பேசஞ்சர் நேமு ப்ளஸ் நீங்கள் D3 வந்து செலக்ட் பண்ணியிருந்தீங்க அப்ளை நம்ம பண்ணோம்ல. ஸோ அந்த D3 வந்துருச்சு. உங்கள் சீட் நம்பர், அதாவது பர்த் இதில் இருக்குது, சீட் நம்பர் தான் இப்போ நம்ம. ஸோ அது வந்துடும். கன்ஃபார்ம் ஸ்டேட்டஸ் ப்ளஸ் உங்கள் கீழே நீங்கள் போட்ட பேசஞ்சர்ஸோட எல்லா டீட்டெயில்ஸும் வந்துடும். ஸோ உங்களுக்கு 3 டிக்கெட்டும் கன்ஃபார்ம் ஆயிடுச்சுங்க. ஸோ இவ்வளோ தாங்க, ரொம்ப ஈஸியான மெத்தட். அண்ட் இதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா அந்த டிக்கெட்டோட ப்ரைஸு ப்ளஸ் அதோட PNR நம்பர் அந்த எல்லா டீட்டெயில்ஸும் இருக்குங்க. அண்ட் இந்த வீடியோ நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இன்னும் நிறையா தகவல்களோட அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் ஸ்டே டியூன் வித் எக்ஸ்ப்ளோர் மோர் வித் அச்சு. அண்ட் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் மக்களே. பை பாய்.